ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்துட்ருக்க வண்டி டொயோட்டா இனோவா மாடல் 2011. டைப் 1 டைப் 4 சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. லேட்டஸ்ட்டாக இருக்கும் வண்டி பார்க்குறதுக்கு, அவ்வளோ ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். வண்டியில் டென்ட்டோ ரீப்ளேஸ்மெண்ட்டோ எதுவும் கிடையாது. வண்டி அவ்வளோ பார்க்குறதுக்கே புது வண்டி கண்டிஷனில் இருக்கும். நம்பர் ஆஃப் ஓனர்னு பார்த்தீங்கன்னா 4. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 2,70,70,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான். வண்டியில் டயர் பாயிண்ட்னு பார்த்தீங்கன்னா 60 to 70% இருக்கும். வண்டி அவ்வளோ ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். பாடியிலாம் நம்ம வண்டி நீங்கள் பார்க்க வேண்டிய இடம் மதுரை அழகர் கோயில் பக்கத்தில் மாத்தூர். ப்ரைஸ் நெகசிபிள் தான். நேரில் வண்டி பாருங்கள், எந்த அளவுக்கு பாசிபிலிட்டாக இருக்கோ பண்ணி கொடுக்கலாம். நம்ம இனோவா மட்டும்தான் நம்ம ஆஃபீஸில் பண்ணுவோம். நேரில் வண்டி பாருங்கள். பார்க்க வேண்டிய இடம் மதுரை அழகர் கோயில் பக்கத்தில் எம் கார்ஸ் மதுரை.